Now we move on to our next session, Tamil Theatre, The Voices and Forms. This session is sponsored by the National School of Drama. Just a brief word about our sponsor. Established in 1959, the National School of Drama is one of the foremost theatre training institutions in the world and the only one of its kind in course of training in theatre and the allied arts. The school has two performing wings, the Repertory Company, which was started in 1964, and the Theatre and Education Company, Sanskar Rangtoli, which was founded in 1989. The extension program of the school, under which workshops for adults and children are conducted in various parts of the country, was launched in 1978. Now participating in this session discussion are Pralayan, Jnani Shankaran, Living Smile Vidya, and K. Parthiparaja. And please note the following session will be in Tamil. Thank you. Tamilil oru urayadalai nadathuvadharku vaippalithamaikku nandri therivithukolugiren. தமிழ் நாடகம் கடந்த சில ஆண்டுகளில் ஒரு பன்மைத்துவத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஏராளமான விஷயங்கள் தமிழ்நாட்டினுடைய சென்னையை மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் நாடக செயல்பாடுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. இதில் இளைஞர்களுடைய வரவு, புதிய சிந்தனைகளுடைய வரவு, குறிப்பாக நம்முடைய தமிழ் மரபு கலைகளுடைய ஊடாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஏராளமான விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்குது. இப்போ இப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயங்களை படைப்பாளிகள், நாடக படைப்பாளிகள் அவர்களுடைய அனுபவம் சார்ந்து நம்ம கூட இப்போ பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். முதலாவதாக பன்மை என்கிற கலைக்குழு வழங்கக்கூடிய த கலர் ஆஃப் ட்ரான்ஸ் என்கிற ஒரு நாடகத்தின் ஒரு சிறு பகுதியை இங்கே லிவிங் ஸ்மைல் வித்யா அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். லவ் எடிஷன் என்கிற ஒரு பகுதியினை இப்போது நிகழ்த்தி காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு ஞானி, பிரளயன், வித்யா இவர்களோடு நாம் உரையாட இருக்கிறோம். நான் அன்போடு லிவிங் ஸ்மைல் வித்யா அவர்களை அழைக்கிறேன். வருக. Hollow, he goes walking by, and I have to follow him. The boy cried, Tacarimba la tumba del fuego, Santa Malika Zacateco, Tonto del Sol y Cruz. When we meet, I feel I'm on fire, and I'm breathless. Every time I inquire, how are things in Tacarimba, la tumba del fuego, Santa Malika, Zacateco, Tonto del Sol y Cruz. Why, when I speak, does he vanish? Why is he acting so clannish? I wish I understood Spanish. When I tell him I think he's the end, he giggles along with his friends. But tall and tender, moves like a dancer, but I never seem to get any answer from the boy from Tacarimba, la tumba del fuego, Santa Malika, Zacateco, Tonto del Sol y Cruz. I got the blues. Why are his trousers vermilion? His trousers are vermilion. Why does he claim he's Castilian? He says he's Castilian. Why do his friends call him Lillian? And I hear at the end of the week, he's leaving to start a boutique. Though I smile, I'm only pretending, 'cause I know today's the last I'll be spending with the boy from Tacarimba, la tumba del fuego, Santa Malika, Zacateco, Tonto del Sol y Cruz. Tomorrow he sails, he's moving to where?
Oh my God, what a fantastic song. Every time when I hear this song, I remember this Rose Walla, a boy from Takarimbala Humba de Huwe Goes Tam Tamalika Takateka To To Dil Tuli Krut. It all happened after my sex change surgery in Pune, where I used to be a beggar in the train. And there I met this Rose Walla, a boy from Takarimbala Humba de Huwe Goes Tam Tamalika Takateka To To Dil Tuli Krut, who said hi to me. So I did. Tell you what, he was hot. Not conventionally hot, but his dark curly hair, those sparkling, powerful eyes, those lips, which I always call it yummy looking thick lips. But that's not the only thing I like him about, because as we spend time together, we used to talk a lot. Most of the time it's about my gender identity crisis, but other than we speak about music, literature, theater, you know, philosophy, you know, all those intellectual stuff, right? Well, he was such an intellectual guy, way too much. And I couldn't help it. I almost fell in love with this boy from Takarimbala Humba de Huwe Go Stan Tamalika Takateka To To Dil Tuli Krut. But this idiot, he never understood any of my feelings, you know. So this one day, in between some serious debate, well, actually he was yelling at me or something, I don't remember. All I remember was, at some point, beyond my control, I suddenly happened to kiss his forehead. And then we became silent, and I left that place. Actually, I should have kissed those yummy-looking lips, you know. Not bad, though. It worked. At least he realized that I have feelings for him. And finally, the day came. So we entered that room, he closed the door. Oh my God, this is the moment I was waiting for. This is the dream that killed all my nights. Oh my God, finally, those sparkling, powerful eyes was filled with romance, filled with eagerness. And those lips, which I always wanted to kiss, was moving towards with a hunger to eat me. And as he reached me, suddenly, with his right hand, pushing my head down, those lips which I always wanted to kiss, asked, "Umbu." ஹலோ, நன்றி வித்யா. நண்பர்களே, தமிழ் நாடகத்தை பொறுத்தவரை மற்ற மொழிகளுக்கும் தமிழுக்கும் மிக முக்கியமான ஒரு வித்தியாசம் உண்டு. மற்ற மொழிகளில் மிக முக்கியமான நாடக ஆளுமைகளை பின்பற்றுகிற, தொடர்ந்து அவர்களுடைய வடிவத்திலாகட்டும் அல்லது கருத்திலாகட்டும் ஒரே திசையிலே போகிற ஒரு தன்மை தமிழிலே இல்லை. தமிழில் நவீன நாடகத்திற்கு மிக முக்கியமான அழுத்தமான தாக்கத்தை செய்திருக்கக்கூடிய சே. ராமானுஜம், நா. முத்துசாமி, இவர்களிலிருந்து மாறுபட்டு பல்வேறு வடிவங்களில் இங்கே நாடக முயற்சிகள் நடக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. சென்னைக்கு வெளியிலும் ஏராளமான நாடக நிகழ்வுகள், நிறைய குழுக்கள் தங்களுடைய நாடகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வடிவங்களும் குரல்களும் வடிவமும் என்கிற இந்த விவாதத்திற்கு திரு ஞானி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். பிரளயன் அவர்கள், லிவிங் ஸ்மைல் வித்யா. சென்னையை பொறுத்தவரை பிரளயன், ஞானி, மங்கை, பிரசன்ன ராமசாமி, கூத்துப்பட்டறையினுடைய சில நிகழ்வுகள், மேஜிக் லேண்டன், கருணா பிரசாத், ஸ்ரீஜித் சுந்தரம் என்று ஏராளமான பேர் சென்னையிலே நாடக தமிழிலே நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சென்னைக்கு வெளியே என்று சொல்ல போனால் தஞ்சாவூர்லேருந்து பேராசிரியர் ராமானுஜத்தினுடைய அரங்கஸ்ரீ செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மதுரையை மையப்படுத்தி பேராசிரியர் ராமசாமி மு ராமசாமி தன்னுடைய நாடக செயல்பாடுகளை கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அங்கேயே நிகழ் நாடக மையம் என்கிற அமைப்பின் வழியாக சண்முகராஜா தன்னுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். கோவில்பட்டியிலே இருந்து மணல் மகுடி என்கிற ஒரு குழுவின் வழியாக முருகபூபதி புதிய நாடக ஆக்கங்களை இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களுக்கு அவர் கொண்டு போய் கொண்டிருக்கிறார். பாண்டிச்சேரியினுடைய நாடகத்துறையிலே பேராசிரியர் ராஜு, ஆறுமுகம், வேலு சரவணன் என்று பல பேர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே நமக்கு இந்த அண்மை காலங்களில் நாடகத்துறையிலே வந்திருக்கக்கூடிய புதிய குரல்கள், இங்கே மரபார்ந்த விஷயங்களை கூட மறுவாசிப்பு செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள் நாடகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. புராணங்களை, இதிகாசங்களை, மரபிலக்கியங்களை இவற்றையெல்லாம் மறுவாசிப்பு செய்கிற ஒரு பெண்ணிய நோக்கிலே, தலித்திய நோக்கிலே இப்போது நீங்கள் பார்த்த லிவிங் ஸ்மைல் வித்யாவினுடைய ஒரு ஒரு மாற்று பாலினர் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது ஒரு கவனம் பெற தொடங்கி இருக்கிறது என்கிற சூழலில் நாம் பல சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக ஞானி அவர்களை அழைக்கிறேன். நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு மொத்தமே ஒரு 40 நிமிட நேரம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் ரொம்ப விரிவாகவோ ஆழமாகவோ நிறைய பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை. ரொம்ப சுருக்கமாக தான் சில விஷயங்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது தவிர நிறைய பேர் இங்கே ஒவ்வொருத்தருமே ஒரு அரை நாள் தனித்தனியாகவே பேசக்கூடிய அளவுக்கு விஷயங்களோடு இருக்கக்கூடியவங்க என்ன. அதனால் நான் வந்து பேசணும்னு நினச்ச உடனே முதல்ல இன்றைக்கி சென்ற ஆண்டு முடிவு வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஆண்டு. நான் நாடகம் நடிக்க தொடங்கி 50 வருடங்கள் முடிந்து விட்டன. 10 வயதில் நான் நடிக்க தொடங்கினேன். 10வது வயதில் தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் நான் பள்ளிக்கூடத்தில் நாடகம் நடித்து, கல்லூரியில் நடித்து, அதன் பிறகு இன்று வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் நாடகத்தில் நான் நடித்து கொண்டே இருக்கிறேன் நாடக மேடையில். அது 50 ஆண்டு சென்ற ஆண்டு முடிந்ததுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நான் தொடங்கின பரீட்சா நாடக குழுவுக்கு 37 ஆண்டுகள் முடிந்துவிட்டன. அந்த 37 ஆண்டுகள் பரீட்சா முடிஞ்சது, எனக்கு ஒரு 50 ஆண்டு முடிஞ்சது. இதை ஒட்டி இந்த ஆண்டு நிறைய விஷயங்கள் திட்டமிட்டு நடத்தணும்னு நினச்ச போது பழைய விஷயங்கள்லாம் அலசுவதற்காக படங்களெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபோட்டோகிராஃப்ஸ் கிடைச்சதெல்லாம் பழசை தொகுத்து பார்த்து கொண்டிருந்தேன் இன்றைக்கி. அப்போ எனக்கு ஒரு 3 படங்கள் மட்டும் முக்கியமாக இருந்தது. அதிலிருந்து உருவி நான் சும்மா ஒரு 3 படம் ரேண்டமாக சரியாக சொல்ல போனால் கிளி ஜோசியர்கிட்ட கிளி வந்து ஷீட் அடிக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோஸ்லேருந்து ஒரு 3 ஃபோட்டோவை எடுத்தேன். பார்த்து ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும் பார்த்தா அந்த ஒவ்வொரு ஃபோட்டோ ஒட்டி இன்றைக்கி ரெலவெண்ட்டாக இருக்கிற சில தியேட்டர் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸை சொல்ல எனக்கு அந்த படங்கள் பயன்படுதுன்னு நினைக்கிறேன். அந்த 3 இஷ்யூஸை பகிர்ந்து கொள்ள மட்டுமே தான் இது நோக்கம். அதை பகிர்ந்து கொள்ளுதுன்னு நினைக்கிறேன். முதல் படம் இதோ கேமரா. இந்த படம் 1978 பரீட்சா தொடங்கின உடனே நடத்தின 2வது நாடகம். எழுத்தாளர் எங்களுடைய முன்னோடி நான் முத்துசாமியுடைய நாற்காலிக்காரருடைய முதல் தமிழ் தயாரிப்பு இது. அதில் பின்னால் அசோகமித்ரன் நாற்காலிக்காரராக உட்கார்ந்துருக்கார், அவர் தான் நடிக்கிறார். நாற்காலிக்காரராக எழுத்தாளர் அசோகமித்ரன் நடித்த நாடகம் அது. ரொம்ப முக்கியமாக இந்த படத்தில் இங்கே நிற்கிற இந்த ஒல்லியான உருவம் தான் நான். இதை பற்றி நான் சொல்ல விரும்புகிற விஷயமே ஒன்றே ஒன்று தான். மியூசியம் தியேட்டரில் நாங்கள் ஏறத்தாழ எங்கள் தாய் வீடு மாதிரி ஒரு 8 ஆண்டுகள் தொடர்ந்து அங்கே நாடகம் போட்டோம். இன்றைக்கி எங்கள் குழு மியூசியம் தியேட்டருள்ள நுழையவே முடியாது. அது மட்டும் இல்லை, வெங்கடசுப்பா ஹாலில் கூட நாடகம் போட முடியாது. காரணம் என்ன, இவையெல்லாம் தமிழ் நாடக குழுக்களுடைய பொருளாதாரத்துக்கு அப்பாற்பட்டவை ஆகிவிட்டன. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ தமிழ் தியேட்டருக்கு இன்றைக்கி ஆடிட்டோரியம் கிடையாது. தமிழ் நாடகம் போட்டால் இங்கிலீஷ் நாடகத்துக்கு 200 ரூபா 300 ரூபா கொடுத்து வரக்கூடிய ஆடியன்ஸ் தமிழ் நாடகத்துக்கு 50 ரூபா கொடுத்து வந்து பார்க்க தயாராக இல்லை. இதான் இதை ஒட்டி நான் முன்வைக்கிற முதல் இஷ்யூ. 2வது படம்
பரிசா பல்வேறு தமிழ் நாடகாசிரியர்கள் நாடகம் தவிர பிற மொழி நாடகாசிரியர்கள் நாடகங்கள் எல்லாமும் தமிழாக்கம் செய்து தமிழ் சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவற்றை மாற்றி செய்த வழக்கமாக செஞ்சதில் இது விஜய் டெண்டுல்கருடைய கமலா, அவருடைய நாடகங்களை நாங்கள் தமிழில் முதல்ல அறிமுகம் செய்தோம். இந்த நாடகத்துக்கு முக்கியத்துவம் என்னென்னா, இதை நாங்கள் ராணி சீதையாவில் செஞ்சபோது 84 உங்களை போல பார்வையாளர்கள் 400 பேர் காத்திருந்தாங்க. ஆனால் நாடகம் 6:30 தொடங்க வேண்டியது 8:30 தான் தொடங்கிச்சு. காரணம், சாயந்தரம் 6:30 வரைக்கும் கூட போலீஸ் இந்த நாடகத்துக்கு அனுமதி கொடுக்கல. இதில் 8:30 நடித்த அந்த குழுவுடைய ஃபோட்டோகிராஃப் அன்றைக்கி 8:30 மேலே நடித்து. ஏன் போலீஸ் அனுமதி கொடுக்கலன்னா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ட்ரமாட்டிக் பர்ஃபார்மன்ஸஸ் ஆக்டுங்கிற ஒரு கேவலமான ஒரு தணிக்கை சட்டம், முன் தணிக்கை சட்டம், 1954 நடிகவேள் எம்ஆர் ராதாவை ஒடுக்குவதற்காக காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்த சட்டம் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சட்டம் வந்து முன்னால் லைசன்ஸ் கொடுக்கணும், போலீஸ்கிட்ட ஸ்கிரிப்டை கொடுக்கணும், போலீஸ் அப்ரூவ் பண்ணணுங்கிறத. இதை எதிர்த்து வெவ்வேறு கட்டங்களில் வெவ்வேறு குழுக்கள் பேசியிருக்கோம், செஞ்சுருக்கோம். கடைசியில் 84 இந்த நாடகத்தை அன்றைக்கி முன்னாள் வரைக்கும் போலீஸ் கமிஷன் அலுவலகத்தில் போய் சாயந்தரம் 6:30 வரைக்கும் சண்டை போட்டு கடைசியில் நான் பர்மிஷன் வாங்கிட்டு வந்து 8:30 நாடகம் நடிக்க ஆரம்பித்தோம். 2 மணி நேரம் நாடகத்தை அன்னைக்கு அந்த நிகழ்ச்சி. மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்னென்னா, 2012 நான் அந்த சட்டத்துக்கு எதிராக நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நான் தொடுத்து, நீதியரசர் சந்துரு அது அரசியல் சட்டப்படி அந்த சட்டம் செல்லாது என்று தீர்ப்பளித்து 2 ஆண்டு காலமாக அந்த சட்டம் இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. இதுதான் நான் பகிர்ந்து கொள்கிற 2வது முக்கியமான செய்தி. 3வது, இது இது பரீட்சாவுடைய முதல் ஆண்டு விழா 1979 என்பதில். இதில் முதல்ல இருப்பவர் கோமல் சுவாமிநாதன், அடுத்து அசோகமித்ரன், 3வது நா முத்துசாமி, 4வது பெங்களூர் சமுதாய இயக்கத்தை சேர்ந்த நாவரசன். இது நான் இந்த ஆண்டு விழாவுடைய நோக்கத்துக்கு முன்னே, ஆண்டு விழாவுக்கு முன்னால் நாங்கள் அன்னைக்கு ஒரு ஊர்வலம் போனோம் பரீட்சா சார்பில். என்ன ஊர்வலம்னா, நவீன நாடகங்களை அரசு புறக்கணிக்கிறது, நவீன நாடகங்களை ஏழைசை நாடகம் என்று ஆதரிப்பது கிடையாது, மோசமான நாடகம், மோசமான பத்திரிகை, மோசமான சினிமா இவை எல்லாம் ஒன்றோடு ஒன்று கைகோர்த்து கொள்கின்றன, அரசு மோசமாக இவர்களோடு ஒன்று சேர்ந்து எப்போதுமே இருக்கிறது. இதை கண்டித்து நாங்கள் அன்றைக்கி ஊர்வலம் போனோம். அந்த ஊர்வலம் முடிந்த பிறகு நடந்த கருத்தரங்கத்தில் இவர்கள் எல்லாம் பங்கேற்று பேசியது. இந்த சூழ்நிலைகளிலிருந்து இன்றைக்கு சூழ்நிலை மாறி இருக்கிறதா என்று பார்த்தால், இன்று வரைக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கின்றன. ஆனால் பரீட்சாவை பொறுத்த மட்டும் நான் முயற்சி பண்ணியிருக்கெல்லாம் ஒன்று தான். ஒன்று, நாங்கள் தொழில்முறை நாடக குழு அல்ல. இதில் இப்போ இருக்கிறவர்கள் இந்த ஆண்டு என்னுடைய 50வது ஆண்டிலே இக்குழுவுக்குள்ளே 50 இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள். 50 இளைஞர்கள் சென்ற ஆண்டு மட்டும் பரீட்சாவுக்குள்ளே வந்து இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் இத்தனை பேரும் வெவ்வேறு வேலைகளில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சூர் தியேட்டர் தான். அதனால் பரீட்சாவில் சில கோட்பாடு வைத்திருக்கிறோம், அவற்றை இன்று வரைக்கும் பின்பற்றுகிறோம். நாடகத்துக்கு பார்வையாளர்களுக்கு ஒரே ரேட் தான் டிக்கெட், வெவ்வேறு டிக்கெட் கிடையாது முதல் வரிசைக்கு. 2வது, நாடகம் நடத்துவதற்கு இடையில எந்த ஒரு சபா அல்லது புரவலர் அது மானியம் பெற்று நாடகம் நடத்துவதை நேரடியாக பார்வையாளர் கொடுக்குற காசில் தான் நாடகம் நடத்த வேண்டும் என்று தீர்மானமாக இருக்கிறோம். இதெல்லாம் தற்கொலை முயற்சி மாதிரி தான், ஆனால் அந்த மாதிரி தான் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். அது 37 வருடங்களாக செய்ய முடிகிறது. இன்னும் பல குழுக்களும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் மட்டும்தான் செய்கிறோம் நான் சொல்ல மாட்டேன், பலரும் இப்படி செய்கிறார்கள். அப்படி என்றால் நாடகம், மாற்று நாடகம் என்பது வெறுமை மாற்று நாடகம் என்பது அதன் கண்டென்ட் ஃபார்ம் மட்டும் அல்ல, அதை செய்கிற முறையிலேயே, அதற்காக உழைக்கிற விதத்திலேயே நீங்கள் என்னென்ன விதங்களிலெல்லாம் உங்களுடைய வேல்யூஸை மதிப்பீடுகளை நடைமுறைப்படுத்துகிறது என்பதையும் சேர்ந்து இருக்கிறது என்பதுதான் நாடகம் பற்றிய எங்களுடைய பார்வை, என்னுடைய பார்வை. நன்றி. நன்றி ஞானி பிரளயன். அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் நடக்கிற பெரிய நிகழ்வுகளெல்லாம் நாடகத்து இடமே இருப்பதில்லை. அது இசை விழாவாகட்டும் அல்லது சென்னை புத்தக கண்காட்சியாகட்டும், அப்படி இருக்கிற ஒரு சூழலில் இந்து லிட்ரேச்சர் அண்ட் லைஃப்பில் நாடகத்துக்கு ஒரு சின்ன இடம் அளித்த இந்த அமைப்பாளர்களுக்கும், கியூரேட்டர் நிர்மலா லட்சுமண் அவர்களுக்கும், ஆலோசகர் பிரசன்னா ராமசாமி அவர்களுக்கும், நாடக கலைஞர்கள் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நான் வந்து சென்னை கலைக்குழு என்கிற நாடகக்குழுவுடைய பொறுப்பாளராக உங்கள் முன்னால் நிற்கிறேன். எங்களுடைய நாடகக்குழு 1984 அதாவது 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரம்பித்தது. நாங்கள் நாடகத்துக்கு வந்த சூழல் ரொம்ப முக்கியமான காரணம். நாங்கள் நாடகத்துக்கு வந்தபோது
அன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா நாடக செயல்பாடுகளும் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட நாடக கலைஞர்கள் மீது 124 வழக்குகள் இருந்தன. திறந்த வெளியிலே நாடகம் செய்து கொண்டிருந்த மக்கள் கலை இலக்கிய கழகம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் மற்றும் மார்சிய லெனினிய குழுக்கள் மேலெல்லாம் கிட்டத்தட்ட 124 வழக்குகள். இந்த ஜனநாயக படுகொலை எதிர்த்து மறைந்த புகழ்பெற்ற நடனமணி சந்திரலேகாவும் அவருடைய நண்பர்களும் மெரினா கடற்கரையிலே சில போஸ்டர் டிஸ்பிளே, ஒரு போஸ்டர் பிடிச்சிக்கிட்டு ஒரு கவிதை வாசிப்பு மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அவர்கள் மேலே தேச துரோக வழக்கு போடப்பட்டது. யார்? சந்திரலேகா மேலேயும் சதானந்த மேலேயும். இப்படி ஒரு காலகட்டத்தில் தான் நாங்கள் நாடகத்துக்கு வர்றோம். எங்கள் நாடகத்தினுடைய முதல் நாடக உள்ளடக்கமாகவும் அப்படி தான் இருந்தது. அப்போது எங்களுடைய எந்த முதல் முயற்சியே இப்படி ஒரு பின்னணியோடு இருக்கிற போது, நாங்கள் படிப்படியாக, நாங்கள் இன்றைக்கு அடையாளமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு குழுவாக இருக்கிறது, திறந்த வெளியிலே சென்று மக்களை நேரடியாக, மக்கள் மத்தியிலே நேரடியாக நாடகம் நிகழ்த்தக்கூடிய ஒரு குழுவாக நாங்கள் நாடுமுறும் அறியப்பட்டிருக்கிறோம். இருந்த போதிலும் கூட முதலிலே நாங்கள் நேரடியாக அந்த முயற்சிக்கு வரலை. வழக்கமாக எல்லாரும் செய்து கொண்டிருக்கிற ஒரு மேடையிலே செய்து கொண்டிருக்கிற நாடக முயற்சியாக தான் செய்தோம். பிறகு படிப்படியாக இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். இப்பொழுதும் கூட நாங்கள் இரண்டு விதமான நாடக அணுகுமுறைகளை கடைபிடிக்கிறோம். ஒன்று, இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, இந்த நிகழ்ச்சி நிரலை பார்த்து 4:20 5 வரைக்கும் ஒரு 45 அந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னு தெரிந்து அந்த நேரத்தை செலவு செய்வதற்கு முன்கூட்டியே முடிவெடுத்து வந்து உட்காந்துருக்கீங்க. இப்போ நாடக பார்வையாளர்கள் அப்படித்தான், நாடகம் நடக்க போகிறது என்று தெரிந்து ஒரு 2 மணி நேரம் செலவு செய்வதற்காக தங்களை சித்தப்படுத்தி கொண்டு அங்கே வந்து பார்க்கிற நாடக இது திரட்டப்பட்ட பார்வையாளர்கள், இவர்கள் மத்தியிலே நாடகம் நிகழ்த்துவது ஒரு வகை. இது ஒரு அணுகுமுறை. இன்னொரு அணுகுமுறை, நாங்கள் அதிகமாக செய்வது நாடகத்துக்கென்று திரளாத ஒரு பார்வையாளர்கள். அங்கே பார்வையாளர்கள் முதல்ல இருக்க மாட்டாங்க. ஒரு நாடக நிகழ்வு தொடங்குவதன் மூலம் அங்கு தற்செயலாக அங்கே குழுமி இருப்பவர்களை எல்லாம், அங்கு வருகிறவர்களை, என்ன நாடகத்தை எட்டி பார்க்குறவர்களெல்லாம் பார்வையாளர்களாக மாற்றி நாடக செயல்பாடை நிகழ்த்துவது. இது வந்து இவங்க வந்தவங்க யாருமே நாடகம் பார்க்குறதுக்காக வந்தவங்க இல்லை. ஒரு விதத்தில் நீங்கள் இது ஒரு இந்த கேள்வியை நீங்கள் இப்படி கூட கேட்கலாம், அப்போ நீங்கள் அவங்க மேலே குறுக்கீடு செய்கிறீங்க, இது ஒரு மாதிரி போகிறவங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறீங்களான்னு. நிச்சயம்தான், ஆனால் அது அவங்களுடைய தன்னார்வத்தின் அடிப்படையில், அவங்க நாடகம் பிடிக்கணும்னா போயிடலாம். ஆனால் இப்படிப்பட்ட கட்டாயத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நாடகத்தை நாங்கள் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளில் ஒரு 3 வருஷம் கழித்து இந்த செயல்பாடுகளை தொடங்குகிறோம். ஒரு 27 ஆண்டுகளாக அதில் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் மேடையிலும் எந்த ஒரு நாடக முறைக்கு எதிராக இன்னொரு நாடக முறையை நாங்கள் பின்பற்றுவதே இல்லை. இப்போது நாங்கள் நாடகம் தயாரிக்கிற முறையும் இந்த இப்போ ஞானி சொன்ன மாதிரி இந்த அணுகுமுறை எல்லாவற்றிலுமே புகுந்திருக்கிறது. நாடகம் நிகழ்த்துவதிலே, நாடகம் தயாரிப்பதிலே, நாடக குழுவை நடத்துவதிலே, நாடக குழுவை நிர்வகிப்பிலே, எல்லாவற்றிலுமே இந்த அணுகுமுறை, இந்த நாங்கள் செய்யக்கூடிய வேலையுடைய ஒரு சாயல் இருந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் அண்மையில் ஒரு நாடகம் தயார் பண்ணோன்னு வச்சுங்க, ஒரு 13 வருடங்களுக்கு முன்னால். இன்றைக்கும் அந்த நாடகம் ரெலவெண்ட்டாக இருக்குது. பவுன் குஞ்சு என்கிற நாடகம், பவுன் குஞ்சு என்கிற ஒரு நாடகம். அது கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிடம் கொடுக்கக்கூடிய ஒரு திறந்தவெளி நாடகம். அதனுடைய கதையை கரு என்னவென்றால், ஏற்கனவே ஒரு மேடை நாடகத்தில் பண்ண ஒரு சிறிய காட்சி. அந்த சிறிய காட்சி எங்களுக்கு அந்த பார்வையாளர்கள் மத்தியில் அது ரொம்பவும் அதிகமாக கவனிக்கப்பட்ட விஷயமாக மாறுகிற போது, அதை நான் இன்னும் கொஞ்சம் ரொம்ப தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு நாடகமாக அதை மாற்றுகிறோம். அது கரு தான், ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு அரசாங்க பள்ளியில் படிக்கிற ஒரு மாணவன், அவன் பேர் பவுன் குஞ்சு. பவுன் குஞ்சு அப்படிங்கிற பேரெல்லாம் வட மாவட்டங்களில் அதிகமாக வைப்பாங்க. அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, அவன் வகுப்பறையில் உட்காந்துருக்கும்போது அவன் ஒரு தன்னை இழந்தவனாக, ஒரு ஜீரோ தான் அவன். ஆனால் வகுப்பறைக்கு வெளியில், விளையாட்டு களத்தில், ஸ்கூலுக்கு வெளியில், ஊரில் அவன் வந்து ஒரு ஹீரோ, எல்லா நண்பர்களுக்கும் அவன் ஹீரோ. ஆனால் வகுப்பறையில் வாத்தியாரை வந்து பாடம் நடத்தினாருன்னா, அவன் தன்னுடைய சுயமதிப்பெல்லாம் இழந்து, தன்மதிப்பெல்லாம் இழந்து, தன்னை உணராதவனாக, தன்னை ஒரு கடைசியனாக உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பான், ஒரு ஜீரோவாக இருப்பான். இந்த ரெண்டு எதிர்நிலை தான் அவன் அந்த மாணவனோட அந்த பாத்திரத்தோட விஷயம். இதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிற ஒரு நாடகத்தை தான் நாங்கள் பண்ணோம். பண்ணுறபோது திறந்த வெளியில் பண்ணபோது அப்போ எங்களுக்கு நிறைய இதுன்னு இந்த வடிவங்கள் பற்றியெல்லாம் பல கேள்விகள் வருது. பள்ளிக்கூடம், ஆசிரியர், பாடத்திட்டம், கல்வி நோக்கு, கரிக்குலம்,
இதெல்லாம் வந்து நம்ம கதாபாத்திரங்களாக மாற்ற வேண்டியிருக்கு. பள்ளிக்கூடம் ஒரு கேரக்டர், பாடத்திட்டம் ஒரு கேரக்டர், கரிக்குலம் ஒரு கேரக்டர், இதெல்லாம் பாத்திரங்களாக மாற்ற வேண்டியிருக்கிறது. அதாவது நம்ம வழக்கமாக ஒரு நாடக பிரதியை உருவாக்குகிற போது நாம் கற்பனை செய்கிற தன்மைகள்லேருந்து இது உருவகமாக வேறு விதத்தில் செய்ய வேண்டியிருக்கிறது. நாங்கள் எல்லாம் பார்த்தோம், இது எல்லாமே ஒரே கேரக்டராக பண்ணோம், ஒரு கேரக்டரே எல்லாமே மாறும். எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இந்த நாடகமடி போன்ற நான் போடுகிற இந்த தடங்களில் இது புரிந்து கொள்ளப்படுமா? ஆனால் அந்த நாடகம் கதை தெளிவாக பவுன் குஞ்சு எப்படி பள்ளிக்கூடத்துடைய வகுப்பறையிலே ஜீரோவாகவும் வகுப்பறைக்கு வெளியே ஹீரோவாகவும் இருக்கிறான் என்பதை தெளிவாக காட்டுகிறது. அதற்கான பிரச்சனைகள் எல்லாம் பேச பல பரிமாணங்களையும் அது காட்டிடுச்சு. ஆனால் இந்த வித்தியாசங்கள், கரிக்குலம்னு எதை சொல்கிறோம், அல்லது சிலபஸ்னு எதை சொல்கிறோம், கல்வி திட்டம்னு சொல்கிறோம், எக்ஸாமினேஷன் சொல்கிறோம், இதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்களான்னு. ஆனால் என்ன பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு கேரக்டர் ஒரே ஒரு பாத்திரமாக மாற்றி செய்கிற பொழுது அதனோட தன்மைகளோடு அதை விளக்குகிற போது உண்மையிலே நாங்கள் எதிர்பார்த்த அந்த பயமெல்லாம் இல்லை. பார்வையாளர்கள் அந்த நாடகம் முடிவிற்கு பிறகு வலுவாக வாதிக்கிறார்கள். நீங்கள் பார்க்குறதுக்கு வாத்தியார் சொல்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே டீச்சரை விக்டிமைஸ் பண்ணுறதான் கல்வி எல்லாருமே கல்வி முறையில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது காரணம் எல்லாம் ஆசிரியர்கள் நினைச்சிட்டு போகிறதான் ஒரு பொது புத்தியில் இருக்குது. அதே அடிப்படையில் தான் புரிந்து கொள்கிறாரன்னு கேட்கிற பொழுது பார்வையாளர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான புரிதலை வெளிப்படுத்தினார்கள் என்பது தான். அதுக்கு வந்து என்னென்னா, இந்த மாதிரியான ஒரு நாடகங்கள் நாங்கள் செய்கிற போது நாங்கள் ஒரு பர்ஃபாமன்ஸ் முடிச்சிட்ட பிறகு அது நிறைவானதாக நாங்கள் கருதுவதே இல்லை. இந்த சிக்கல்கள் ஏதாவது வந்தால் மறுபடியும் அந்த சிக்கல்களை அந்த நிகழ்வில் நாங்கள் வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிப்போம், அதை நாம் சரி செய்ய முயற்சி பண்ணுவோம். அதாவது ஒவ்வொரு நாளும் நாடகம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, ஒவ்வொரு நிகழ்வுக்கு அப்புறமும் நாடகம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்ற அடிப்படையிலே நாங்கள் கடந்த வேலை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான சூழலும் இருக்கிறது, வருத்தமான சூழலும் இருக்கிறது. நான் ஒரு உண்மையாக சொல்கிறேன், இந்த சென்னை நகரத்தில் நாங்கள் நாடகம் நிகழ்த்தாத பொதுவெளிகளே கிடையாது. அது மயிலை மாங்கொல்லையாக இருக்கட்டும், திருவல்லிக்கண்ணி தேரடி ஆகட்டும், அல்லது திருவான்மியூர் ஆகட்டும், தரமணி ஆகட்டும், எல்லா இடம். ஆனால் என்ன ஆகிடுச்சுன்னா, இந்த 20 வருடங்களில் நாங்கள் நிகழ்த்தக்கூடிய பல இடங்கள் இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. நாங்கள் திறந்த வெளியில் ஸ்பேஸ் நடத்த அத்தனை ஸ்பேஸும் இல்லாமல் போச்சு. இப்போ புதுசாக ஊரூர் ஆள்காட்டுக்கு போக வந்து டிஎம் கிருஷ்ணா கண்டுபிடிச்சிருக்காரு, நாங்கள் அந்த இடத்துக்கு போய் பண்ண போகிறோம். இந்த மாதிரி புதிய இடங்கள் கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே நிகழ்த்தப்பட்ட பொதுவெளிகள் எல்லாமே இப்போ திறந்த வெளியில் போய் நாடகம் போடுறது சென்னை போன்ற நகரங்களில் நிச்சயமாக இல்லை. இப்போ என்ன வளர்ந்துருக்கிற புறநகர் பகுதிகளில் வேணால் தேடி போகலாம், அந்த மாதிரி இருக்கிற அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிற சூழல். பெரிய மாற்றங்கள் எழுந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் கூட நாங்கள் மாற்றங்கள் மீது எத்தனை முறை பழிபோடுவது, அதெல்லாம் இல்லை, மாற்றங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நம்பிக்கைக்குரிய புதியவர்களுடைய வருகை, அடுத்த தலைமுறையும் உற்சாகமாக ஈடுபடுகிற பலவிதமான புதியவர்கள் உள்ளே வந்து கொண்டு இருக்கிறார்கள், அது எங்களை மேலும் வளர்ச்சி சென்று கொண்டிருக்கிறது என்று கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி பிரளயன். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கிறது, பேசுவதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது, ஆனால் நேரம் நெருக்கடி காரணமாக இப்போ நேரடியாக நம்ம விவாதத்திற்கு வந்து போயிடலாம். ஒரு மாற்று பாலினர்களை பற்றிய நாடகங்கள், ஆமாம், மாற்று பாலினர் பற்றிய நாடகங்களில் வந்து மற்றவர்கள் செய்வதற்கும், இப்போ ஒரு மாற்று பாலினமாக இருந்து நீங்கள் லிவிங் ஸ்மைல் வித்யா நீங்கள் பங்கேற்கிறதுக்குமான ஒரு வித்தியாசத்தை என்ன மாதிரி உணர்றீங்க அப்படிங்கிறதுலேருந்து நம்ம தொடங்கலாம். அதாவது 2002 நான் பிளேயில் மொதல் மூராம் சாஸோட ஒர்க் பண்ணும்போது, அப்போ நான் பயாலஜிக்கலாக ஸ்பீக்கிங் ஒரு சிஸ் மேனாக தான் இருந்தேன், ஒரு பையனாக தான் அப்போ பார்த்தாங்க. ஸோ அந்த டைத்தில் தான் நான் வந்து ஒரு ட்ரான்ஸ், ஒரு பெண்ணாக வரணும், ஒரு ட்ரான்ஸாக மாறப்போகிறேன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு என்ன சொல்ல, ஒரு ட்ரான்சிஷன் பீரியட்னு சொல்லலாம், ஐ டோ நோ த பெட்டர் வேர்ட். அந்த டைத்துலேருந்து ஆரம்பித்த ரிஸ்க் தான் இது. அதுக்கப்புறம் நான் பூனேக்கு போயிட்டு இடையில இந்த மாதிரி பேட் ஃப்ளோலாம் பார்த்து அதுதான் இப்போ பண்ண பிள்ளை சின்னதாக பண்ணது. அது முடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு இடத்துல நல்லா ஒர்க் பண்ணிட்டும் இருந்தேன், அப்படியே மெயின்டைன் பண்ணி தான் என் வாழ்க்கை நல்லா சுபிச்சமாக இருந்திருக்கும். அதை விட்டு தியேட்டர் தான் பண்ணு திரும்ப வந்தது தான் வேணேன். ஸோ அதுலேயும் வந்து ஒரு ட்ரான்ஜெண்டராக இருந்துட்டு நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டப்போ, அப்போ எனக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாங்க இலக்கிய வட்டாரத்துலேயும் அந்த நாடகத்துலேயும் நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. பட் இன்றைக்கி இருக்க மாதிரி அப்போ கிடையாது. ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி வந்து ஒரு திருநங்கை எப்படி எடுத்து திருநங்கையாக ஒருத்தங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதே மொதல் ஒருத்தங்களுக்கு தெரியாது, அவங்கள்ட்ட எப்படி பேசுறது. இன்னும் அந்த அதாவது மனசு நல்லா தான் இருக்குது, நல்ல உள்ளம் இருக்குது, ஆனால் புரிதல் இல்லை எப்படி ஒருத்தங்களை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது தெரியல. அப்படி இருக்கும்போது இன்னும் நான் நாடகத்தில் நான் நடிக்கணும் உங்கள் கூட பழைய மாதிரி போது
அப்போ நீ பையனாக இருந்தால் ஓகே, இப்போ நான் உங்களுக்கு உனக்கு நாங்கள் திருநங்கை கேரக்டர் தனியாக வைக்க முடியாது அப்படின்றதும், இல்லை நம்ம எல்லாமே ஒரு பசங்க டீமாக தான் இருப்போம், அதில் நீ எப்படி மிங்கிளாக முடியுமோ அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. ஆனால் யூஸ் செய்ய இல்லை, நான் பொண்ணு தான், நான் பொண்ணாகவே நான் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது போகலை அப்படின்னு நடக்காமல் இருந்தது கொஞ்ச நேரம். அப்புறம் இடையில வந்து ஸ்ரீஜித் அப்புறம் மங்கை இவங்கெல்லாம் வந்து தான் அந்த இதை தாண்டி அதை பற்றி யோசிக்காமல், ஏன்னா மங்கை அதுக்கு முன்னாடியே வந்து கண்ணாடி கலைக்குழு மூலயமா திருநங்கை வச்சு ஒரு குழு ஒன்று வச்சுருந்து ஒரு ரெண்டு ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே அது வந்து ஒரு ஏற்கனவே பழகிருந்தனால அது அவங்களுக்கு இன்னும் எளிதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். ஸோ அவங்க வந்து என்ன இன்னும் எளிதாக எடுத்துக்கிட்டு, வழக்கமாக மற்ற பொண்ணுங்க சிஸ் ஜெண்டர் விமன் பண்ணுற ரோல் தான் எனக்கு அவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து மற்றவங்களும் என்னை ஏற்றுக்க முடியும் அப்படின்ற இது இருந்தது. பட் இந்த மாதிரி பூபதி அண்ணா அல்லது முழுக்க முழுக்க ஆண்கள் பசங்க மட்டுமே இருக்க டீமில், பிரசாத் அண்ணா டீம்லலாம் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஒரு திருநங்கையாக கொஞ்சம் சில ஃபிசிக்கலாக சில பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் தனிமை தேவைப்படும், அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக. ரெண்டாவது நம்ம தமிழ் தியேட்டர்னு சொன்னாலே ஆப்வியஸ்லி அது வந்து புவர் தியேட்டர் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் பேசிக்கான தேவைகளே எங்கள் பசங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதில் நானும் போய் இருந்துட்டு அதுவும் பசங்களோடு இருக்கும்போதெல்லாம் நிறைய சிரமங்கள் இருந்தது. இந்த சிரமங்களை தாண்டி தியேட்டரில் நம்ம நடிக்க ஆரம்பிச்சுட்டு தாண்டி அதுக்கப்புறம் ஒரு அடுத்த லெவலில் அதை நம்ம லைஃப்பாக அதை ப்ரொஃபஷனலாக வைக்கும்போது திரும்ப பொருளாதாரன்ற கேள்வி தான் வருது. அது ஒரு திருநங்கையாக நீங்கள் வந்து இப்போ மற்றவங்களுக்கு வந்து வேலையை செஞ்சுட்டோ அது பிஸ்னஸ் பண்ணிட்டோ கூட நாடகம் பண்ண முடியுதுன்னும் போது நமக்கு அதுவும் கிடைக்காது, இதுவும் பண்ணணும் அப்படின்ற இதெல்லாம் இருக்கும்போது சம்டைம் யூ ரியலி கெட் கிரேசி. ஞானி சார் வந்து ஒரு தமிழில் நாடகம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு இதை வந்து சொன்னீங்க. இன்னைக்கு நான் மற்ற ஆங்கில நாடகங்களாகட்டும் இல்லை மற்ற மொழிகளில் கூட ஒரு கார்ப்பரேட் லெவலுக்கு வந்து நாடகம் போயிட்டுருக்கிற சூழலில் இந்த நெருக்கடிகளுக்குள்ள தமிழ் நாடகத்தில் வந்து தயாரிப்பது அதை நிகழ்த்துவது அப்படிங்கிற விஷயத்தினுடைய இந்த பொருளாதார பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு வந்து அது மட்டும் தீர்வுன்னு பார்க்க முடியாது. இதில் ஒரு கலாச்சார வறட்சியும் சேர்ந்து இருக்கு, வெறும் பொருளாதார வறட்சி மட்டும் இல்லை. எதுக்கு நாடகம்னா, நாடகம்ன்ற சொல்ல நீங்கள் வெளில நீங்கள் போய் சொல்லுங்கள், இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் வந்து நாடகத்தோட ஒரு ஈடுபாட்டோடு உட்காந்துருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இன்றைக்கி ஒரு பாப்புலர் கல்ச்சரில் நாடகம்னா டிவி சீரியலை தான் நாடகம்னு சொல்லிட்டு தப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி டிவி சீரியலில் சித்தி நாடகம் பார்த்தான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டுருக்காங்க. அது இந்த டிவி சீரியலுங்கிற உணர்ச்சியும் இல்லை, எது நாடகங்கிற உணர்ச்சியும் இல்லைங்கிறது சூழ்நிலையாக இருக்குது. என்ன காரணம்னா, அங்கே தான் பார்த்திவராஜா மாதிரி ஆட்கள் பண்ணுற வேலை, இதுக்கு முன்னால் அரசு மங்கையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த வேலைங்கிறது ரொம்ப முக்கியமான வேலையாக இருக்குது. என்னென்னா கேம்பஸ் தியேட்டர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அது ஸ்கூல் பார்த்திபராஜா அவங்களாம் யூனிவர்சிட்டிஸில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மங்கை அரசுலாம் பார்த்திபராஜா வந்து அடுத்த கட்டத்தில் ஸ்கூலில் போய் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு இங்கே நிறைய. ஸோ இந்த கேம்பஸ் தியேட்டர்னு நம்ம குழந்தைகள் மத்தியில் நாடகத்தை அறிமுகப்படுத்துறது, திரும்ப நாடகம் நான் 50 வருஷமாக நாடகத்தை நடிக்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம், எங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து 6ஆம் கிளாஸ் நாடகம் போட்டது, 7ஆம் கிளாஸ் நாடகம் போட்டது, 8ஆம் கிளாஸ் ஒவ்வொரு கிளாஸும் நாடகம் போட்டதுனால தான் நடிச்சிட்ருக்கோம். அதனால தான் நாடகங்கிறது அறிவே எங்களுக்கு இருந்தது. எங்கள் வாத்தியாருங்க நாடகம் போட்டாங்க, நாங்களும் போட்டோம். எங்கள் பள்ளிக்கூடத்தில் என்னுடைய ஜூனியராக தான் 5 வருஷம் கழிச்சு நடிகர் நாசர் வந்திருக்காரு அதே ஸ்கூல்லேருந்து. எனக்கு சீனியர் 30 வருஷம் முன்னால் டைரக்டர் ஸ்ரீதர் அதே ஸ்கூல்லேருந்து. அது காரணம் அந்த ஸ்கூலுடைய தியேட்டர் ட்ரெடிஷன் வந்து எல்லாருமே வெவ்வேறு ஆட்களை கிரியேட் பண்ணியிருக்கு. இன்றைக்கி ஸ்கூல் சில்ட்ரன் மத்தியில் டான்ஸ் கிடையாது, மியூசிக் கிடையாது, ட்ராமா கிடையாது, லிட்ரேச்சர் கிடையாது, இதெல்லாம் பாடத்திட்டத்தில் கிடையாது. மார்க் மெஷின் தான் இருக்குது, எல்லாம் மார்க் உண்டாக்குற மெஷின்றது தான் இருக்குது. எந்த ஸ்கூலாக இருந்தாலும் அதான் நிலைமை. இந்த நிலைமையில் அதை திரும்ப நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே இதை கொண்டு போகாமல் ஆல்டர்னேட் நோக்கி வரவே முடியாது. அடுத்த ஒரு 2-3 ஜெனரேஷனுக்கு ஆல்டர்னேட் கொண்டு வர முடியாது. பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு நாடகம் பண்ணுறதுக்கு வழின்னு பார்த்தீங்கன்னா, பிரளயன் சொன்ன மாதிரி வெளியில் திறந்த வெளியில் தெருநாடகங்கள் தான். ஆனால் அது இயக்கம் சார்ந்த அமைப்புகளுக்கு தான் சாத்தியம். என்ன தெருநாடகம் செய்யும்போது காவல்துறை அதிகாரிகள் அதிகார வர்க்கத்துடைய ஒடுக்குதல் கடுமையாக இருக்குது. நாங்கள் 78 வீதி நடத்தினோம், வீதி நாடகம் தொடங்கி தெருநாடகம் மெரினால ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாடகம் போட்டோம் 78. அந்த ஓராண்டு முழுவதும் எவ்வளவு போலீஸ் பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம் எங்களுக்கு தெரியும். அதில் இருந்தவங்கள இப்போ இன்னைக்கு பெயர்கள் சொன்னால் எல்லாமே பெரிய பெரிய பேர்கள் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த ஆண்டு சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கிற பூமணியில் தொடங்கி பல்வேறு நண்பர்கள் வந்து அன்னைக்கு வீதி இயக்கத்தை தொடங்கினவங்கள கூட இருந்தவங்களும் இருந்தாங்க. எழுத்தாளர் அக்னிபுத்திரன், இன்னைக்கு தேசிய நாடக பள்ளியில் முக்கியமான பேராசிரியர் கூடிய நண்பர் கே.எஸ். ராஜேந்திரன், இப்படி ஏராளமானவங்க அன்னைக்கு வீதியிலேருந்து தான் வந்தாங்க. பார்த்தீங்கன்னா 1978 ஸ்ட்ரீட் தியேட்டர் மூவ்மெண்ட்லேருந்து தான். ஆனால் பொருளாதாரத்தை பொருட்படுத்தாமல் ஸ்ட்ரீட் தியேட்டர் தான் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு இயக்க பலம் வந்து மிக மிக முக்கியமான விஷயமா இருக்குது. இயக்க பலம் இல்லாமல் அதை செய்ய முடியாது.
பிரளயன் கூட வந்து ஒரு இடதுசாரி இயக்கம் இருக்குங்கிறது தான் ஸ்ட்ரீட் தியேட்டர் மூமெண்ட்ல ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் பொருளாதாரத்தை சார்ந்துன்னு வரும்போது அரங்கத்துக்கோ வேறு இடத்துக்கோ வரும்போது மக்கள் ஆதரவு தான் மீண்டும் மீண்டும் நமக்கு தேவைப்படுகிறது. இங்கே தான் இந்து மாதிரி பத்திரிகைகளுடைய மேலே நான் எனக்கு இருக்கிற வருத்தங்களையும் குற்றச்சாட்டுகளையும் பகிர்ந்தலையும் நான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ இந்துஸ்தான் டைம்ஸோ பாம்பேயில் வந்து நான் ஓராண்டு காலம் குடியிருந்திருக்கேன். அங்கே வந்து தியேட்டர் ஃபெஸ்டிவல் நடத்தினா அவங்க மராத்தி தியேட்டர் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க, ஹிந்தி தியேட்டர் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க. யார், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் இந்துஸ்தான் டைம்ஸும். ஆனால் தமிழ்நாட்டில் இந்து தியேட்டர் ஃபெஸ்டிவல் ஆரம்பித்ததுலேருந்து இத்தனை வருஷமாக தமிழ் தியேட்டர் ஃபெஸ்டிவலை இப்போ தான் கொஞ்சம் எட்டி பார்க்குறாங்க. என்ன என்ன, அப்போ நீங்கள் வந்து எந்த மில்லியூவில் வேலை பார்க்குறீங்களோ அங்கே நீங்கள் வந்து அந்த மொழிக்காக வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனாலும் இந்த லிட்ரேச்சர் ஃபெஸ்டிவல்லையே இன்றைக்கி தமிழ் செஷன் உள்ளே வந்திருக்கிறதுங்கிறது தமிழ் ஹிந்து ஆரம்பித்ததன் விளைவாக நான் நம்புகிறேன். என்ன, இது வந்து தொடரணும், இது வளரணும். தமிழ் நாடக விழாவை வந்து இந்து மாதிரி பத்திரிகை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இதற்கு முன் மரபுன்னு பார்த்தீங்கன்னா சுபமங்களா தமிழ்நாடு முழுவதும் கோமல் சுவாமிநாதன் சுபமங்களாவும் செஞ்ச நாடக விழாக்கள் தான் தமிழ்நாட்டில் மேலும் பல குழுக்களுக்கு உத்வேகம் கொடுத்த ஒரு அமைப்பாக இருந்தது. பல்வேறு வடிவங்கள் வர வாய்ப்பாக இருந்தது. அதை இந்து தொடரணும்னு நான் விரும்புகிறேன். நன்றி. நன்றி சார். இப்போது 80களினுடைய இறுதியில் நிறைய நாடக விழாக்கள் தமிழில் பல்வேறு இடங்கள் நடந்தது. பிரளய நூல்கள் 90களினுடைய தொடக்கத்தில் இதெல்லாம் இன்றைக்கு அப்படியான நாடக விழாக்கள் இல்லை. இப்போ புரிசை மதுரையில் நிகழ் நாடக மையம் நடத்துகிற ஒரு தேசிய நாடக விழாவை தவிர ஒரு பெரும்பாலான விழாக்கள் அப்படிங்கிற நடக்கலை. ஆனால் நாடக உருவாக்கங்கள்ங்கிறது தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதியில் நடந்துகிட்ருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை, நாடக விழாக்கள் நாடக குழுக்களுக்கு ஒரு உற்சாகம் அளிக்கக்கூடிய செயல்பாடுகள் தான். ஆனால் நாடக விழாக்கள் மட்டுமே போதாது. குறிப்பாக என்னென்னா இன்றைக்கு நாடக செயல்பாடு இப்போ மொழியை இந்திய இப்போ நாடகம் நடக்காமல் இல்லை. பெருநகரங்களில் வலுவாக நாடகம் நடக்குது, ஆனால் இந்திய மொழிகளில் நடக்கிறது இல்லை. மும்பையும் கல்கத்தா விதிவிலக்கு, அங்கே கல்கத்தாவில் வங்காளி நாடகம் அதிகம் நடக்குது, மும்பையில் மராத்தி நாடகம் அதிகமாக இருக்குது, மற்ற பெருநகரங்களில் மொழிகளில் நடக்கிறது இல்லை. இதற்கான ஒரு சமூக ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும். அதுக்கான நம்ம முயற்சி இருக்கணும். இன்றைக்கி நிறைய புதிய இளைஞர்கள் நாடகத்துக்கு வர்றாங்க, ஆனால் அவங்க வந்து ஆங்கில நாடகங்களுக்கு கொடுக்குற உற்சாகங்களையும் ஈடுபாட்டையும் தமிழ் நாடகங்களுக்கு கொடுக்கறதில்ல. அது கொஞ்சம் மாவட்டங்கள் தான் அதை வந்து புதிய இளைஞர்கள் வந்து நாடகம் செயல்படுறாங்கன்னா மாவட்டங்களில் தான் நடக்குது. அப்போது நீங்கள் என்னென்னா இதுக்கான ஒரு சமூக சூழலை உருவாக்கணும்னா ஒரு நாடக சமூகத்தை உருவாக்கணும். நாடக சமூகம்னா நாடகம் எழுதுகிறவன், நாடகம் நடிக்கிறவன், நாடகக்குழு, நாடக விமர்சகன், நாடக பார்வையாளன், இந்த நாடக புரவலர்கள். நான் என்னென்னா நிதி தேடவதில்லை, ஆனால் நாடக எந்த இந்த இந்தியாவில் எல்லாமே புரவலர்களால் தான் நடந்திருக்குது. கம்பராமாயணம் கூட சடைய புரவலர்கள் இருந்திருக்கு. ஆனால் அந்த புரவலர்கள் தீர்மானிக்கிறவளாக இருக்கக்கூடாது, கலைஞர்கள் தீர்மானிக்கிற சிரிக்கிறாரு சஞ்சய் சுப்பிரமணியன். அவங்களெல்லாம் கொண்ட ஒரு நாடக சமூகம் உருவாக்கணும், அது வந்து ஒரு இயக்கம் உருவாக்கணும். அப்போ தான் வந்து நாடகத்துக்கான ஒரு சமூகத்தில் இடம் இருக்கு. என்ன நினைக்கிறான் பொது புத்தியில் நாடகம் என்பது அதனுடைய பரிணாம வளர்ச்சி சினிமா பரிணாம வளர்ச்சி பெற்று சினிமா ஆயிடுச்சு, இப்போ போய் நீ ஏன் நாடகம் பண்ணுற அப்படிங்கிறது தான் பொது புத்தியாக இருக்குது. அப்போ இதெல்லாம் நாம் வந்து தெளிவுபடுத்த வேண்டியிருக்குது. அது எப்படி ஒரு தனித்துவம் மிக்க கலையாக அதனுடைய சுபாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, சினிமா என்பது இன்னொரு கலை என்பதை என்றால் அந்த தெளிவெல்லாம் நம்ம உருவாக்கணும். அப்படிலாம் இருக்கிற போது ஆனாலும் கூட இன்றைக்கி வந்து இந்த சமூகமாக வாழ வேண்டிய ஒன்று திரளக்கூடிய வாய்ப்புகளை மறுபடியும் நம்ம புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கு. அந்த மனிதர்கள் ஒன்று திரளக்கூடிய வாய்ப்புகள் புதுப்பிக்கப்படும் போது இந்த நாடக கலை என்பதும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நன்றி. பார்வையாளர்களோட கேள்விகளுக்கு வந்து போகலாம். சுருக்கமாக கேள்விகளை கேளுங்க, நேரம் மிக குறைவாக இருக்கு. என்னுடைய பெயர் பாஸ்கரன். கண்டிப்பாக நாடகம் நமக்கு வேணுங்க. என்னன்னா இப்போ உதாரணத்துக்கு சென்னை புத்தக திருவிழா நடக்குது, அந்த மாதிரி நீங்க ஏன் நாடக திருவிழா அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கலைஞர்களும் விமர்சகர்களும் வரவேண்டிய ரசிகர்களும் வந்து உங்கள் நாடகத்தை வரவேற்பாங்க. அந்த இதை நீங்கள் எடுங்க. இப்போ லிட்வர் லைஃப் மூணு நாளாக நடக்குது, அங்கே ஒன்லி இங்கிலீஷ் கான்வர்சேஷன் தான் இருக்குது. நீங்கள் புத்தக திருவிழா நடக்கிறதுல போய் பார்த்தீங்கன்னா 15 நாள் நடக்குது. நாடக திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாள் நீங்கள் பண்ணுங்க, டெஃபினட்டாக இதோட ரசிகர்கள் வருவாங்க. அதே மாதிரி திரு ஞானி அவர்களுக்கு 50 ரூபா டிக்கெட் சொன்னார், 25 ரூபா போடுங்க, 4 பேர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏன் அந்த ஒரு கான்செப்ட் கொண்டு வர? நன்றி. நன்றி. நாங்கள் 10 ரூபா 15 ரூபா தான் வைக்கிறோம் டிக்கெட்டு.
தவிர பல நேரங்களில் வந்து நாடகம் டிக்கெட்டே இல்லாமல் போடுறோம். என்ன பெரும்பாலும் ஸ்பேசஸ்ல ஸ்பேசஸ்ல சதானந்த் மேனன் வந்து எல்லாருக்கும் இலவசமா இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. துண்டு விரிச்சு வசூல் பண்ணிருக்கோம். ஆசை இல்லாம தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். துண்டு விரிச்சு வசூல் பண்ணிருக்கோம். நாடகம் முடிஞ்ச அப்புறம் துண்டு எடுத்து தான் வசூல் பண்றோம். ஆனாலும் பார்வையாளர்கள் எண்ணிக்கை வந்து குறைவா இருக்குங்கிறது வருத்தமான விஷயம். ஆனால் ரொம்ப அடிப்படை பிரளயம் சொன்ன மாதிரி நாடக விழா வந்து ஒரு அம்சம் தான், அது மட்டுமே தீர்வு அல்ல. திரும்பி திரும்பி பார்க்கணும் நாடக விழா மட்டும். நீங்க வந்து பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவைலபிளா இருந்தா குழுக்கள் ஏராளமாக வேலை செய்வாங்க. நாடக ரிஹர்சலுக்கு இடம் கிடையாது இன்னை வரைக்கும். இன்னைய வரைக்கும் குழுக்கள் பயிற்சி பண்ண ஒழுங்காக இடங்கள் கிடையாது. பார்த்தீங்கன்னா என்ன டிரான்ஸ்போர்ட் பயிற்சி பண்ணுறதுக்கு இடங்கள் ஹால்ஸ் கிடையாது. எங்கே ரிஹர்சல் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னமும் 10 அடிக்கு 10 அடி ரூமில் தான் பெரும்பாலான குழுக்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவங்கவுங்க வீட்டில் ஒரு ரூமில் தான் ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு இடம் மெரினா கடற்கரையில் போய் ரிஹர்சல் பார்த்துருக்கோம். பூங்காக்களுக்கு போனால் துரத்திடலாங்க ரிஹர்சல் பார்க்க முடியாமல். இப்படி எங்கெங்கேயோ ரிஹர்சல் பார்க்கணும். இன்னைய வரைக்கும் ரிஹர்சல் ஸ்பேஸ் சிக்கலாக இருக்குது. ஆடிட்டோரியம் காம்பாக்டா ஒரு 200-300 ஆடியன்ஸுக்கான சின்ன அழகான தியேட்டருங்கிறது பாசிபிலிட்டி இல்லை சார். அது வந்து சபா கல்ச்சருக்குள்ள கமர்ஷியல் தியேட்டருக்கு இருக்கிற சப்போர்ட்டை ஆல்டர்னேட் தியேட்டர் பக்கம் தரதே கிடையாது. அது பேசிக்காக அது இன்னொரு இஷ்யூ இன்னைக்கு டிபேட்டுக்கு பியாண்ட் தி பாயிண்ட் டுடே. ஆனால் அதுக்குள்ள போனால் அது இன்னொரு பெரிய டிபேட்டுக்குள்ள நம்ம போவோம். நான் வந்து நாடகான சபாவுடைய சப்போர்ட்டோட மினி ஹாலில் நான் ஒரு வருஷம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாடகம் போட்டோம். ஒரு வருஷம் 92 வாரந்தோறும் நாடகம் போட்டோம். வியாழக்கிழமை தோறும் ஒரே ஒரு ஆடியன்ஸ் உட்கார்ந்துருந்தாரு. 12 மூடி அறைன்னு ஒரு நாடகத்தில் நடித்தாங்க. ஆடியன்ஸ் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தா நாடகம் போட்டோம் 2 மணி நேரம். என்ன 92 மூடி அறைங்கிற நாடகம் எஸ்எம்ஏ ஆக முடியாது. அதனால் ரொம்ப ரேர்லி தான் மெயின் ஸ்ட்ரீம் சைட்லேருந்து சப்போர்ட்டுங்கிறது இருக்குங்கிறது ரிஹர்சல் ஸ்பேஸ் பிரச்சனை. ஆடிட்டோரியத்துடைய காஸ்ட் 2வது பிரச்சனை. பொருளாதாரம் அங்கேயிருந்தா சிக்கல். குறிப்பாக இந்த பள்ளிக்கூடங்கள் பற்றி நான் சொல்லணும், கல்லூரிகள் பற்றி நான் சொல்லணும். சென்னையில் டபிள்யூசிசிக்கு பிரமாதமான ஆடிட்டோரியம் இருக்குது, எத்ராஜ் காலேஜுக்கு பிரமாதமான ஆடிட்டோரியம் இருக்குது. ஆனால் அவங்க யாரும் எங்களுக்கு தியேட்டருக்கு ஆடிட்டோரியத்துக்கு கொடுக்குறதே கிடையாது. பள்ளிக்கூடங்களில் சாட்டர்டே சண்டேஸில் ஸ்கூல் ஹால் ஃப்ரீயாக இருக்குது. கார்பரேட் செக்டாருக்கு பேங்க் எக்ஸாம் நடத்துறதுக்கெல்லாம் காசுக்கு வாடகை கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நாடக குழுக்கு இடத்த கொடுக்க தயாராக இல்லை. அப்போ இந்த கல்ச்சரில் நீங்கள் எப்படி வரும்? அப்போ இதையும் ஒரு கார்பரேட் செக்டார் ஸ்பான்சர்ஷிப்போட ஒரு இவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணால் மட்டும்தான் இதை செய்ய முடியுங்கிற சூழ்நிலை இருக்குது. அதைத்தான் நாங்கள் கிரிட்டிக்கலாக பார்க்குறோம். அது ஒத்து வராதுன்னு சொல்லுவோம். அவ்வளோதான். மை நேம் இஸ் சரவணன் கோவிந்தன். கடந்த காலத்தில் விடுதலை இயக்கமாக ஆனாலும் சரி, பொது உடைமை இயக்கமானாலும் சரி, அல்லது திராவிட இயக்கமானாலும் சரி, இப்படி பல இயக்கங்களில் மக்களிடையே கொண்டு சென்றது நாடகம் என்னும் இந்த மீடியா தான். இது இந்த காலத்துக்கு நலிவடைய என்ன காரணம்? ஏதாவது ஒரு சோசியல் ஃபேக்டர் அண்ட் இஷ்யூ இருந்தால் தான் இந்த நாடகம் தொடர முடியுமான்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, நீங்கள் சொன்னீங்க தமிழ் நாடகங்கள் நலிவடைஞ்சிட்டு வருதுன்ட்டு, அதே நேரத்தில் வணிகமயமான நாடகங்கள் லைக் ஒய்ஜி மகேந்திரன், எஸ்வி சேகர் போன்றவங்கள நிறைய பேர் இன்னமும் நாடகங்கள் ஃபுல் ஹவுஸோடு பண்ணிட்டுருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? இந்த அரசியல் இயக்கங்கள் நாடகங்களை பயன்படுத்தினாங்கன்னா அவங்க அதை ஊடக உத்தியாக பயன்படுத்தினாங்க, மீடியா ஸ்ட்ராட்டஜியாக நினச்சாங்க. நீங்கள் அதை விட வேறு மீடியா கையில் வந்து ஒவ்வொருத்தரும் சேனல் வச்சுருக்காங்க, அதெல்லாம் நாடகம் பண்ணுறதில்ல. இப்போ கூட தேர்தல் நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, நாடகம் பண்ணுறதில்ல. திரைப்படத்தில் இருக்கிற நடன கலைஞர்களை அழைத்து நடனம் ஆட வைக்கிறாங்க, அந்த மாதிரி நடத்துகிறாங்க. ரெண்டாவது, அவங்க நாடகம் பண்ணால் நல்லது தான் நாடகம், ஆனால் நாடகத்தோட நலிவு அது மட்டுமே காரணம் இல்லை. இப்போ ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா அந்த சபா நாடகங்கள்லாம் வலுவாக, அதெல்லாம் கிடையாது, உண்மை கிடையாது. எந்த இப்போல்லாம் ஒய்ஜி மகேந்திரன் 25 ஒரு ஒரு நாடகம் தயார் பண்ணால் 100-150 சாதாரண நடத்துவார். இன்றைக்கெல்லாம் 5, 6, 7 ஷோ கூட நடத்த முடியறதில்லை. ஒரு ஷோக்கு எத்தனை பேர் வர்றாங்க? 150 வர்றாங்க. ஆனால் நாங்கள் வெளியூரில் மாவட்டங்களில் போய் போட்டால் 1000 பேர் பார்வையாளர்கள் கிட்டத்தட்ட. நாங்கள் எங்கள் வஞ்சியர் காண்ட நாடகம் 25 இடத்துல தமிழ் நடந்துச்சு, குறைந்தபட்சம் 1000, அதிகபட்சம் 4000 பேர். வெளியே போனீங்கன்னா இருக்குது, அதை மாதிரி இருக்குது. இங்கே நான் சபா நாடகம் ரொம்ப ரொம்ப ஹோன்னு இல்லை சொல்ல வர, அவங்களும் சில பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு 3-4 குழுக்கள் தான் இருக்குது. அது கூட எஸ்வி சேகரும் கிரேசி மோகனும் கிடைக்கிற கூட்டம் மற்றவங்க வர்றதில்லை. அது கூட அவங்களுக்கு வர்ற கூட்டத்துக்கு வேறு காரணம். இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. என்னென்னா நாடகம் பற்றிய ஒரு புரிதலை பற்றி நம்ம சமூகத்துக்குள்ள நம்ம கொண்டு போகவே இல்லை. நாடகத்தை வந்து சினிமா தான் நாடகம் பரிணாம வளர்ச்சி பற்றி சினிமா ஆயிடுச்சுன்னு ரொம்ப வலுவாக நம்புகிற ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போது இந்த சிக்கலோட சேர்ந்தது. ரெண்டாவது, நீங்கள் நல்லா பாருங்கள், சென்னையில் வலுவாக நாடக செயல்பாடு இருக்கிறது. ஆங்கில நாடகங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ இளைஞர் வர்றாங்க, எவ்வளோ கூட்டம் வருது, எவ்வளோ பெரிய ஸ்பான்சர்ஸ் கிடைக்குது. நான் அதை மொழி அது பல விஷயங்களோட பார்க்கணும். அதில் வந்து அந்த கண்டென்ட்டு முக்கியமான காரணம், அவன் இப்போ நான் பார்க்குற நாடகம் பார்வையாளர் ஏதோ ஒரு ஐடென்டிட்டியை கொடுக்குது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளோடு சேர்த்துருக்கு. ஆனால் அதுக்கு கிடைக்கிற ஒரு சமூக
ஆர்வம் சமூக அக்கறை ஏன் மொழியில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்திய மொழிகள்லையே பிரச்சனை தான் கர்நாடகா இதே ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுது. அப்போது நாம் வந்து இது மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு தேவையாக உணர்கிற பொழுது தான் வெறும் நாடகக்காரர்களை தாண்டி ஒரு நாடக சமூகத்தை உருவாக்க முடியல. ஏன்னா நாடகக்காரர்கள் மட்டும் இப்படி உட்காந்து நாங்கள் பேசிட்டு இருப்போம். நன்றி பிரளயன். ஒரே ஒரு அதாவது நான் ஒரு நிமிடம் கேளுங்க. நான் எஸ்பிஓஏ அறக்கட்டளையினுடைய தாளர், எங்களுடைய பள்ளிகளை உங்களுடைய நாடக விழாக்களுக்கும் பயிற்சிகளுக்கும் எப்போது வேண்டுமானாலும் பயன்படுத்தி நாளை காலையில உங்களோட பள்ளிக்கூட அலுவலகத்தில் நான் இருப்பேன். நன்றி. அதாவது நம்ம அரங்கத்திற்கு வெளியில விவாதிக்கலாம். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தில் பண்பாட்டு மாற்றத்தில் நாடகம் மிக முக்கியமான ஒரு ரோல் வந்து எடுத்திருக்குது. இன்னைக்கு மறு வடிவத்தில் இதை எடுத்துகிட்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. எங்கள் மனதிலும் கேட்கிற உங்கள் மனதிலும் ஏராளமான வினாக்கள் இருக்கிறது. அரங்கத்திற்கு வெளியில் தொடர்ந்து பேசுவோம். நன்றி.